நீ தெரிஞ்ச எழுத கொண்டா இதுல உனக்கு ஒண்ணுமே தெரியாது எப்படி எழுதிருப்பா

என்ன என்ன இன்டர்வியூ நான் ஃபேஷியல் பண்ணி அழகாயிருவேன் எடுத்துட்டு வரேன் இல்லமா மொசக்கி மொசக்கி கச்சக்கியா என்னப்பா வீட்டு லோன் பத்தி கேட்டிருந்தேன்ல ஓகே சொல்லிருந்தீங்க அதான் கால் பண்ணிருக்கேன் வீட்டு ஒரு பையன் தான் கேட்டாங்க என்ன வீட்டு வீடு கிட்டதுக்கா இன்டர்வியூ எடுக்க வரல வீடு கிட்டதுக்கு இல்ல வீட்டை வச்சு லோனே கொடுக்க போறோம் நாங்க வச்சு கேட்டானா லோனா அம்மா யார் போன்ல இங்க வா உனக்கு என்னடா காவல் என்ன நான் மணி கரெக்ட்டா சொன்னா

சார் கொஞ்சம் முன்னாடி என்ன சார் பேசுனே வீட்டு லோன் கேட்டு சார் ஃபைவ் லேக்ஸ் தரும் ஃபைவ் லேக்ஸ்

சரி அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் மேடம் உங்க வீட்டு பத்திரத்தை மட்டும் கொண்டு தந்தா போதும் நாங்க உங்களுக்கு லோன் தந்துருவோம் பத்திரம் இல்ல பாத்திரம் இருக்கு போதுமா என்ன மேடம் பத்திரம் இல்ல பாத்திரம் இருக்கு கொண்டு தரட்டா அண்டா குண்டா எல்லாம் கிடக்கு மேடம் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் உனக்கு தான் புரியல பாத்திரம் வேண்டாம பாத்திரம் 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 ஐயோ மேடம் நாங்க ஆக்கர் கடை இல்ல மேடம் லோன் குடுக்கிற ஏஜென்சி எவ்வளோ ரூபா லோன் கொடுப்பியா ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்குமா நோ மேடம் அஞ்சு லட்சம் தரலாம் நீங்க அதை பதினஞ்சு வருஷமா கெட்டினா போதும் கொஞ்சம் கொஞ்சமா எப்பா என்னங்க வீட்டுல இருத்ததே புண்ணியம் அங்க உள்ள பத்திரத்தையும் கித்திரத்தையும் கொடுத்து அந்த வச்சுக்க அப்புறம் என்ன கொளுத்தி விடுவாவ வீட்டுல சரி மேடம் அப்ப ஃபர்ஸ்ட் பேசினாங்கல்ல அந்த பையன் கிட்டே கொடுங்க அவன் கொலை வரையில நிக்கான் கழுத்த கடிச்சு விடுவான் வாய முடிட்டு இருல என்கிட்ட பேசு நான் என்ன கொஞ்சம் பொறுமையாளி கொஞ்சம் மெதுவா பேசுவேன் இல்ல மேடம் உங்களுக்கு எதுவுமே புரியல எந்த ஊர்ல நீ எந்த ஊரு தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன் புரியல புரியலங்கா

அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பத்து லட்சம் ரூபா கட்டியிருக்காவுல டேய் ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் கிட்டதெல்லாம் வட்டிக்கு தானே போவோம் எங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது சரியா வச்சுட்டு போ தேவை உள்ளவே வாங்கிடுவா தேவையில்லாத எவ்வளோ ஃபோன் பண்ணி உயிரே இருக்காதே ஹே நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க அப்படிதான் பேசுவேன் போடா ஏன் புருஷனையும் நான் மதிக்க மாட்டேன் நீ எல்லாம் எம்மாத்துறோம் எங்கே உள்ளவம்ல நீ சின்ன பொண்ணு நான் ஜோசப் சின்ன பொண்ணு எங்க